ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி பேனசோனிக் டிவியோட 1 இயருக்கான ரிவ்யூ பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டிவி ஆன் பண்ணிட்டு டிவியோட பூட் டைம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 செகண்ட்ஸ் வரையும் ஆகுது. ஆனால் நான் வீடியோவில் எடிட் பண்ணதுனால உங்களுக்கு அவ்வளோ நேரம் காட்டாது. ஃபஸ்ட்டு இந்த டிவியோட ஹோம் ஸ்க்ரீன் பாருங்கள். இதில் உள்ள எல்லா ஆப்பும் ப்ரீ இன்ஸ்டால்டாக இருந்தது. இதில் நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ரெட் கலரில். அந்த 3 ஆப் மட்டும்தான் நான் இன்ஸ்டால் பண்ணது. செட்டிங்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த டிவைஸோட ப்ரிஃபரன்ஸு இதில் போய்ட்டு அபவுட் பார்ப்போம். அபவுட்டில் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் அப்டேட்டு, இந்த டிவைஸ் நேம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த டிவி என்ன வெர்ஷனில் ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 9. இந்த டிவியோட ரிமோட் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகிருக்கு. அது செட்டிங்ஸில் ரிமோட் அண்ட் ஆக்சசரிஸில் போய் பார்க்கலாம். ரெண்டாவதாக இருக்க பாருங்கள் RC701 அப்படிங்கிறது. நான் நேம் சும்மா வச்சுருக்கேன். கனெக்டடுன்னு காட்டுது பாருங்கள். அதுக்குள்ளே போனோம்னா ரிமோட்டில் ஒரு பேட்டரி போட்டிருக்கோம். அந்த பேட்டரியோட பர்சன்டேஜ் காட்டும். அப்புறம் நேம் சேஞ்ச் பண்ணலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்படியே பேக் வந்துட்டு ஸ்டோரேஜ் பார்ப்போம். ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா 8 GB பாக்ஸில் போட்டிருந்தது. ஆனால் இன்டர்னல் ஸ்டோரேஜ் இதில் டிவைஸில் பார்த்தோம்னா 4.4 GB தான் காட்டுது. ஸ்டோரேஜில் ரெண்டாவதாக இருக்குது சோனி பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து FX ஃபைல் மேனேஜர்னு ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் மெயின் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணுறேன். டிவியோட ஸ்டோரேஜ் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அவைலபிள் இருக்குது, ஃப்ரீ ஸ்பேஸ்ன்னு காட்டுது பாருங்கள். இந்த டிவியில் என்ன ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவில் உள்ள ஃபைல்ஸ் எதையுமே டெலீட் பண்ண முடியல. அந்த வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவில் உள்ள ஃபைல்ஸ் எல்லாம் எனக்கு தேவைப்படுறதெல்லாம் டிவி ஸ்டோரேஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கிளிப்பிங் தான் பார்த்துட்ருக்கீங்க. டிவியோட வியூவிங் ஆங்கிள் பார்ப்போம். 5 டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ட்ரைட்டாக உள்ளது. ஒவ்வொரு ஆங்கிள்லேயும் கிளிப்பிங்கில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். டிவியோட ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டின்னு சொல்லியிருக்காங்க. இது 32 இன்ச்சு டிவி. ஆனால் புக்லெட் பார்த்தீங்கன்னா ஹெச்டிக்குள்ள ரெசல்யூஷன் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது லெஃப்ட் சைடு ஆங்கிள். ஒரு ரிமோட் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்லோவாக இருக்குது, மற்றபடி நார்மலாக ஒர்க் ஆகும் ரிமோட்டு. அப்புறம் யூடியூப்பில் வாய்ஸ் அசிஸ்டன்ட் யூஸ் பண்ணுறப்ப சில டைம் மட்டும் ஒர்க் ஆகாது. அடுத்து ரைட் சைடு ஆங்கிள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து தேட்டர்லலாம் பார்க்குற மாதிரி கீழேருந்து இன்னும் பார்த்துட்ருக்கோம், பாட்டம் வியூலேருந்து. இப்போ பார்த்துட்டு பார்த்திங்கன்னா டாப் வியூ. என்ன தான் நான் வீடியோலாம் எடுத்து பண்ணியிருந்தாலும் நம்ம நேரில் பார்க்க இன்னுமே கிளாரிட்டியாக இருக்குது. இந்த டிவியில் என்னென்ன போர்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 HDMI போர்ட் இருக்குது, 2 USB டைப் ஏக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க 2.0. அப்புறம் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது, லேண்ட் போர்ட் இருக்குது. அப்புறம் கனெக்டிவிட்டிக்கு ப்ளூடூத், வைஃபை ரெண்டுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. டிவிக்கு அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2 அப்டேட் வந்துச்சு, செக்யூரிட்டி அப்டேட்டு. இந்த டிவியை நாங்கள் ஆஃப்லைன் ஸ்டோரில் வாங்கினோம். ப்ரைஸ் என்னங்கிறத டிஸ்பிளேல ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகம். மற்ற பிராண்ட்லாம் கம்மியான ப்ரைஸுக்கு நல்ல ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. டெக் அப்டேட்ஸ், அப்கமிங் ஸ்மார்ட் ஃபோன்ஸ், டேப்லெட்ஸ், ஸ்மார்ட் வாட்சஸ், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் காய்ஸ்.